Waalaikumsalam. Hi Zack, Niaz mom. சரி பாய், சூப்பர் சூப்பர் பாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாய் அலேகான்ல எங்கே மாம் இன்றைக்கி வந்து நியாஸ்மா வந்து ஃபைட் பண்ணுறாங்க. நான் தான் வந்து லேட் ஆகிட்டேன் இன்றைக்கி வர்றதுக்கு. இவர் வந்து நம்ம கிஷோர் புதுசாக வந்திருக்காரு நம்ம டீமில். ஜஸ்ட்டு பார்க்க தான் வந்திருக்காரு. இன்றைக்கி வந்து டைம் பார்த்தீங்கன்னா சரியாக தெரியல, கரெக்டாக 5:15. நாங்கள் வந்து நியாஸ்மாம் தெரியாரா இருப்பாருங்க 5:15. இப்போ தான் நாங்கள் கரெக்டாக தாலுக்குப்போம் டீ ஷாப்பில் நிற்கிறோம். டீ சாப்பிட்டுட்டு இப்போ அப்படியே கிளம்புறோம். பார்க்கலாம், நம்ம போட்டில் ஏறிட்டு நம்ம இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். கைஸ், நாங்கள் வந்து இப்போது முகத்தாருக்கு இப்போ வந்துவிட்டோம் போட்டு சைடு. அண்ட் இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் மட்டும் தான் பண்ணேன். இன்றைக்கி யார் யார் ஆங்கிலிங் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு சொல்லலை. அண்ட் இன்றைக்கி ஆங்கிலிங் பண்ண போகிறது வந்து நாங்கள் 3 பேர் தான். நான், அதுக்கப்புறமா நியாஸ் மாமு, அதுக்கப்புறமா அஜ்மல். இன்றைக்கி வந்து 3 பேர் தான் ஆங்கிலிங் பண்ண போகிறோம். அண்ட் வந்து கிளைமேட்டும் நல்லா இருக்குது. ஆஃப்டர் லாங் டைம் வந்து சென்னையில் வந்து கிளைமேட் நல்லா இருந்ததால் இங்கே வந்திருக்கோம். ஸோ போட்டுக்காரங்க ஃபோன் பண்ணும்போது சொன்னார் ஓகே போகலாம் அப்படின்னு சொன்னனால தான் வந்திருக்கோம். அண்ட் வந்து இன்றைக்கி நம்ம கூட ஒருத்தர் வந்து கேமரா எடுக்கிறது கிஷோர். ஸோ இவர் வந்து நீங்கள் எந்த ஏரியா ப்ரோ? திருப்பதி, ஆந்திரா. இங்கே எங்கே இருக்கீங்க? இங்கே வந்து திருநகர், பெரியார் நகர். ஓகே, இப்போ இவர் வந்து நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் தான். ஸோ நம்ம கூட வந்து சும்மா ஃபிஷிங் பண்ணுறது பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் கூட்டின்னு வந்திருக்கோம். ஸோ பார்க்கலாம் இன்ஷால்லா இன்றைக்கி இன்னும் மீன் அடிக்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம போட்டோ ரெடி ஆகிடுச்சு. அங்கே பாருங்கள், இருட்டில் தெரியுதான்னு தெரியல. ஸோ இப்போ கிளம்ப போகிறோம். கரெக்டான டைமுக்கு வந்திருக்கோம். இப்போ ஒரு மணினா பார்த்தீங்கன்னா இங்கே இப்போது 5:20 இருக்கும். ஸோ நாங்கள் போட்டில் ஏறிட்டு அங்கே போய் ஸ்பாட்டில் கரெக்டாக போய் சேருறதுக்கு எங்களுக்கு கரெக்டான டைமிங்கு. ஸோ வாங்க நம்ம வந்து போட்டில் வந்து ஏறி பார்க்கலாம். பிடிச்சி ஃபஸ்ட்டு மீன் சின்னதா இல்லை ஜிடி மேம் இங்கே கொடுவா பிடிக்க மாட்டேங்குது. கிஷோர் ப்ரோ ஏன் இல்லைங்க? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஜிடி ஆஃப் த டே. எனக்கு ரீபேண்டில் கொடுத்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு மீன் ரீபேண்டில் கொடுத்துருக்கேன். நல்ல சைஸு, ஒரு 1.5 கிலோ இருக்கும். நல்ல சைஸு. மச்சி தலிகிட்டோ Yes, fish on. Yes. Mas, mam. Yeah, landing net. Asmal, landing net எடுங்க. நல்ல சைஸ் அதுமா. இது ஒரு நல்ல சைஸா இருக்கு. மேம் லெஃப்ட் மேகா நியர் மேம் லெஃப்ட் மேக் மச்சி லெஃப்ட் மேக். உட்காந்துருச்சு நியாஸ் மாம் கீழே உட்காந்துருச்சு. வருது ப்ரோ எந்த நில்லுங்க. ஜிடி கிலோ அப்படிங்க பாக்க. எஸ் மாம் சாய் இருக்கும். 2 கிலோ மேல இருக்கும். 2 கிலோ மேல 2.5 3 கிலோ இருக்கும்.
ஓகே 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 கேட்குங்க ஃபிஷிங் ட்ரிப் வந்து முடிஞ்சிச்சு. நான் ட்ராலிங் பண்ணியிருந்தேன். நம்ம நண்பர்கள் என்ன பண்ணிட்டுருக்கான்னு கொஞ்சம் அப்படியே லிஃப்ட்டில் பாருங்கள். எல்லாமே வந்து டயர்ட் ஆகிட்டு தூங்கிட்டாங்க. ஸோ 4 மீன் நாங்கள் போன உடனே பட்டுன்னு அடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ஒரு 1 ஹவராக நாங்கள் போட்டோம், எதுவுமே கிடைக்கல. வெயில் அதிகமாகிடுச்சு. அதனால வந்து நான் ட்ராலிங் பண்ணேன். ட்ராலிங்கில் எதுவுமே ரிசல்ட் எடுக்கல அன்றைக்கி. இன்றைக்கி வந்து ட்ரிப்பு வந்து முடிஞ்சது. இன்றைக்கி வந்து மெயின் வந்து ரொம்ப கம்மியாக தான் பிடிச்சோம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4 ஜிடி தான் பிடிச்சோம். இன்றைக்கி வந்து தண்ணி வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. நாங்கள் காலையில் போகும்போது எங்களுக்கு பேக் டு பேக் எங்களுக்கு ஒரு 1/2 ஹவர்லேயே எங்களுக்கு 4 மீன் பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் திரும்பி போட்டு தண்ணி மாறிடுச்சு. தண்ணி மாறின பிறகு வேவ்ஸ் அதிகமாகி காற்று அதிகமாகி என்ன சொன்னால லாஸ்ட் டைமே சென்னையில் வெதர் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஸோ அந்த வெதர் வந்து திரும்பி மாறிடுச்சு. மாறினவொடனே எங்களுக்கு எதுவுமே மீன் பிடிக்க முடியல. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி பிடிச்ச மீன் 4 ஜிடி தான். அண்ட் நான் 2 ஜிடி பிடிச்சேன். நம்ம அஜ்மல் ஒரு 2 ஜிடி பிடிச்சாரு. இன்றைக்கி நியாஸ் மாம் தான் எந்த மீனும் பிடிக்கல. இன்றைக்கி ஒரு மீன் வந்து ஹூக் ஆகிடுச்சு. அவருக்கு வந்து சாரி ஸ்டேக் ஆகிடுச்சு. பட் அன்ஹூக் ஆகிடுச்சா. ஸோ இன்றைக்கி பிடிச்ச 4 மீன் தான். ஸோ கிஷோர் ப்ரோ மீன் எடுக்கிறாரு பாருங்கள், எவ்வளோ மீன் எடுக்கிறாரு பாருங்கள். ஸோ இன்றைக்கி பிடிச்ச 4 மீன் இது தான். பார்க்க முடியுங்க. ஸோ இன்றைக்கி ஜிடி வந்து நல்லா ஒரு 2 ஜிடி 3 ஜிடி நல்ல சைஸ் தான். சுரேஷ் ஜி கிட்ட வந்து காருங்க. இன்றைக்கி வந்து ஜிடி பிடிச்ச ஜிடிஸ் வந்து நான் 4 ஜிடி. அதில் இருக்கிறது இது கொஞ்சம் நல்லா சைஸு 2 ஜிடி. 2 வந்து ஒரு 2.5 கிலோ இருக்கும். இது ஒரு 1.5 கிலோ இருக்கும். மொத்தம் ஒரு 7 kgக்குள்ளே இருக்குது மீன். ஸோ ஒரு நல்ல ட்ரிப்பாக போயிடுச்சு. இன்றைக்கி வந்து அஜ்மல் 2, நான் 2, நியாசம் இன்னும் பிடிக்கல. இவர் வந்து கிஷோர் சப்ஸ்கிரைபர் வந்துருந்தார். சும்மா ஜஸ்ட் எப்படி பண்ணுறாங்க எப்படி பார்க்குறதுன்னு ஒரு ஆசையாக இருந்தது. அவர் வந்து திருப்பதி ஆக்சுவலி சென்னையில் ஸ்டே பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய வாட்டி கேட்டிருந்தார். அதனால் இன்றைக்கி வந்து எங்கள் கூட வந்தார். ஸோ அவர் எப்படி என்ஜாய் பண்ணிங்களா? இதான் ஃபஸ்ட் டைமு. ஆனால் ஒரு மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. அவர் பழகிடும், போக பழகிடும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்திருந்தார் போட்டில். எப்போவுமே போட்டில் ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க மட்டும் தான் அலோட் பண்ணுவோம். ஸோ அவர் ஸ்விம்மிங் தெரிஞ்சதுனால நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம். அண்ட் வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஸ்விம்மிங் தெரியும். அதனால் நாங்கள் சேஃபாக போட்டில் வருது. அதனால் நாங்கள் போட் ஃபிஷிங்கை எடுக்கிறது. அண்ட் வந்து நாங்கள் யூஸ் பண்ண டேக்கல்ஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் பாருங்கள். நான் சொல்ல வேண்டியது நிறையா இருக்குது. அது என்னென்னா இன்றைக்கி வந்து பாயெலாம் மீன் பிடிச்சாங்க. மீன் சைஸ் ஒரு 2.5 கிலோ 2.25 கிலோ அந்த மாதிரி இருக்கும். நான் பிடிக்காததுக்கு காரணம் என்னென்னா அந்த சைஸுக்கு மேலே மீன் கிடையாது தண்ணியில். நாம் பிடிக்கிறது எல்லாம் 5 கிலோ 6 கிலோ தான். ஸோ அந்த சைஸில் மீன் கிடைக்கல. அதனால நான் பிடிக்கல. ஸோ பாய் சொன்னார் எனக்கு கிடைக்கலன்னு. அதனால தான் கிடைக்கல. ஒரே காரணம் பெரிய மீன் இல்லை இன்னைக்கு கடலில். அவர் பிடிக்கலன்னு சொல்லி ஒரு காரணம் சொல்கிறாரு. ஸோ எனிவே நல்லா சாக்கு நல்லா போயிடுச்சு ட்ரிப்பு. ஸோ இதே மாதிரி எங்கள் வீடியோ பார்த்துட்டே இருங்க. இன்ஷால்லா நல்ல